Hello everyone, in this video, we will talk about class 12 physics. Important 5 marks for the first part already uploaded. So, in volume 1 and 5 lessons, important 5 marks already put. Okay, so in this video, volume 2 will talk about important 5 marks. So, if you have questions, you can ask the lesson in the exam. Okay, in the exam, you can ask ray optics in the portion. In the 5 marks, you can ask the okay, that's தாண்டி இருக்க கூடியது வந்து next priority ல படிக்கலாம். Okay, so இப்போ 15 details இருக்கு அப்படினா இந்த 5 வந்து compulsory நீங்க வந்து படிச்சிடணும். Okay, so அதுக்கு அப்புறமா இது வந்து first priority கொடுத்து படிச்சிட்டு அதுக்கு அப்புறம் மிச்ச இருக்க questions உங்களுக்கு படிக்க டைம் இருந்துச்சு இல்ல படிக்கணும் தோணுச்சு extra நிறைய படிக்கணும் அப்படினா படிச்சுக்கலாம். Okay, so first unit 6 ray optics ல ரொம்பவே இம்பார்ட்டண்டான क्वेश्चन வந்து mirror equation. Okay, so page number இந்த bookல இருக்கக்கூடிய page number யூ நான் சேர்த்து இங்க கொடுத்திருக்கேன். So அதல போய் பாத்துக்கோங்க. Okay, mirror equation. Okay, derivation மாதிரி இருக்கும். Diagram போடணும், derivation பண்ணனும். அப்புறம் magnification யூ சில டைம் சேர்த்து கேட்பாங்க. Okay, so அதையும் படிச்சுக்கணும். இல்லனா அந்த magnification மட்டும் 3 markல கேட்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. Okay, at the fuses experiment இது வந்து ஒரு theory question. Okay, diagram இருக்கும். அந்த working process வந்து நம்ம derive பண்ணி கடைசில கொஞ்சம் வந்து formulas வர மாதிரி வரும். Okay, அடுத்து Snell's window. சரியா? Radius of the Snell's window நம்ம கண்டுபிடிப்போம். Derivation question தான். அடுத்து refraction at a single spherical surface. Okay, அடுத்து lens equation. இதுல ரொம்பவே முக்கியமானது வந்து mirror equation-உம் lens equation-உம் கண்டிப்பா படிச்சுக்கோங்க. அத தாண்டி வந்து first இந்த ரெண்டையும் முடிச்சிட்டு அதுக்கு அப்புறம் இந்த 3-ய முடிச்சிருங்க. அதுக்கு அப்புறமா மிச்ச இருக்க questions-லாம் படிக்கலாம். Okay, so next unit 7 wave optics. So ray optics compare பண்ணும்போது wave optics வந்து கொஞ்சம் பெரிய lesson. So நிறைய questions இருக்கும். இதுல பாத்தீங்க அப்படினா unit 7 ல most ஆ வந்து 3 marks நிறைய இருக்கும். Okay, so நிறைய 3 marks வந்து wave optics ல இருக்கும். 5 marks னு பாத்தீங்கன்னா இந்த 7 தான். சரியா? So first law of reflection, Huygens principle யூஸ் பண்ணி law of reflection ப்ரூவ் பண்ண சொல்லிருப்பாங்க அந்த question. அடுத்து law of refraction ப்ரூவ் பண்றது. Okay, so the rendering compare panamod refraction and the rombo way important. Okay, so now idu important na, but in the rendering me ungulk choice getting up na refraction first parchkonga. Refraction is easy adar, okay, one parcha on a particular maradar. Okay, so next pathinga abina Young's double slit experiment. Idla and the mukiman the in the experiment mudjitip karasila band with irko. Okay, so other one the ning compulsory parchkonga. In a book back la pathinga abdina, obtain the equation for bandwidth in Young's double slit experiment in irkum. So that is irukadhe romba important ana question. Okay, so and the Young's double slit experiment and the derivation la irukra diagram vachum. So adellame neenga prove pannite adukapra and the bandwidth yum vandu neenga podanum. Okay ma, so next resolving power of optical instruments. Okay ma, so resolving power vandu namba derive panna or diagram irukum. Okay, adutha compound microscope. அப்புறம் வந்து resolving power of a microscope. இது வந்து common optical instrument க்கு எப்படி நம்ம derive பண்ணுவோம்ன்ற ஒரு question. இது வந்து particularly microscope-ஓட resolving power derive பண்ற மாதிரி ஒரு question. அடுத்து simple microscope explain பண்ணிட்டு near point focusing யூ normal focusing யூ வந்து explain பண்ண சொல்லிருப்பாங்க. சரியா? சோ இதுலயே வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்னா என்ன அப்படினா compound microscope அப்புறம் இந்த simple microscope. Okay, add the bandwidth. Okay, so this is the first priority. Okay, so next unit 8. Dual nature of radiation and matter. Okay, ma? So second volume la pathinga abdina, rombave easy ana, apra mark scoring ana or lesson pathinga, 8th lesson na. Okay, rombave chinna lesson. இப்ப டீடைல்ல பாத்தீங்கன்னா கண்டிப்பா எல்லா லெசன்ல இருந்து ஒரு டீடைல் வந்து எடுத்துருவாங்க 10 டீடைல் கேட்பாங்க இல்லையா திஸ் ஆர் தட்ல சோ நமக்கு கரெக்ட்டா 10 லெசன்ஸ் இருக்கு சோ எல்லா லெசன்ல இருந்து ஒன்னு வந்துரும் அப்ப இந்த ஈஸியான லெசன்ல இருந்து கண்டிப்பா ஒன்னு வரும் சோ இந்த லெசனை படிச்சுக்கிறது வந்து நமக்கு கொஞ்சம் மார்க் ஸ்கோரிங் சரியா ஃபர்ஸ்ட் என்ன அப்படினா லாஸ் ஆஃப் போட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட் இது வந்து 5 பாயிண்ட்ஸ் இருக்கும் ஓகே சோ இது வந்து சம் டைம்ஸ் 5 மார்க்ஸ்ல வரும் ஓகே சம் டைம்ஸ் 3 மார்க்ஸ்ல வரும் okay adu and paper set pandravangala poruthu 3 marks la vanduchina verum question mattum dhaan varum 5 marks la vanduchu appadina 5 mark la ipo 26 appadina adile vandu 1 laws of photoelectric effect kepanga adile 2 la vandu oru problem kepanga
ஓகேவா? சோ இதே லெசன்ல இருந்து ஏதாவது ஒரு ப்ராப்ளம், இந்த லெசன்ல ஆக்சுவலி எக்ஸாம்பிள் ப்ராப்ளம்ஸ் எல்லாமே ரொம்பவே இம்பார்ட்டன்ட். சோ இந்த க்வெஸ்சன் வந்து 5 மார்க்ல கேட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு ப்ராப்ளமோட கேட்பாங்க. ஓகே, ஒரு குட்டி ப்ராப்ளம் வந்து இருக்கும். ஓகேவா? அடுத்து எயின்ஸ்டீன் போட்டோ எலக்ட்ரிக் ஈக்குவேஷன், இது ரொம்பவே இம்பார்ட்டன்டான க்வெஸ்சன். அடுத்து போட்டோ எமிசிவ் செல், ரொம்பவே சின்ன க்வெஸ்சன் தான். ஓகே, ஆனா இது வந்து எப்பவுமே 5 மார்க்ஸ்ல கேட்பாங்க, சம்டைம்ஸ் 3 மார்க்ஸ்லயும் கேட்க வாய்ப்பு இருக்கு. ஓகே, சோ டயக்ராம் இருக்கும், அதோட ஒர்க்கிங் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் அதை மட்டும் எக்ஸ்பிளைன் பண்ற மாதிரி வரும். அடுத்து டேவிசன் அண்ட் ஜோமர் எக்ஸ்பெரிமெண்ட், இதுவும் வந்து தியரி க்வெஸ்சன் தான். அந்த எக்ஸ்பெரிமெண்ட் அந்த டயக்ராம் போட்டு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணும். அடுத்து எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப், அதுவும் வந்து தியரி க்வெஸ்சன் தான். அடுத்து கேரக்டரிஸ்டிக் எக்ஸ்ரே ஸ்பெக்ட்ரா, இதுவும் தியரி க்வெஸ்சன் தான். ஓகே, சோ இதுல ரொம்பவே இம்பார்ட்டன்ட் பாத்தீங்க அப்படின்னா எயின்ஸ்டீன் போட்டோ எலக்ட்ரிக், டேவிசன் அண்ட் ஜோமர். ஓகே, அப்புறம் இதுவும் 3 மார்க்ஸ் ஆர் 5 மார்க்ஸ்ல வந்து ரிப்பீட் ஆயிட்டே இருக்கும். ஓகே, அடுத்து யூனிட் 9 அட்டாமிக் அண்ட் நியூக்ளியர் பிசிக்ஸ். ஸோ இதில் வந்து இம்பார்ட்டன்ட் க்வெஸ்சன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஜே தாம்சன்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட். ஓகே, இந்த க்வெஸ்சன் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வாட்டி ரிப்பீட்டாக கேட்டுட்டே இருப்பாங்க, ஆனால் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும் தியரி, அப்புறம் அதில் கொஞ்சம் டெரிவேஷன் இருக்கும், அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை வரையணும், ஃபர்ஸ்ட் அந்த டயக்ராம் வரையணும், எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஸோ கொஞ்சம் பெரிய க்வெஸ்சனாக இருக்கும் இது, பட் எப்பவுமே ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். ஓகே, அடுத்து ரேடியஸ் ஆஃப் த ஆர்பிட் ஆஃப் த எலக்ட்ரான் அண்ட் வெலாசிட்டி ஆஃப் த எலக்ட்ரான். ஓகே, ஸோ இது வந்து புக் பேக்ல இந்த க்வெஸ்சன் கிடையாது. ஓகே, இந்த ரேடியஸும் இந்த எனர்ஜியும் வந்து புக் பேக்ல கிடையாது, இன்டீரியர் க்வெஸ்சன். இன்டீரியர்ல இந்த லெசன்ல ரொம்பவே இம்பார்ட்டன்ட் ஆனது இந்த ரெண்டு க்வெஸ்சன் தான். சரியா, ரேடியஸ் கண்டுபிடிக்கிறது ஒன்று, ரேடியஸ் அண்ட் வெலாசிட்டி சேர்த்து ஒரே டாபிக்காக வரும். அடுத்து எனர்ஜி, எனர்ஜி ஆஃப் அன் எலக்ட்ரான் இந்த nth ஆர்பிட் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, அடுத்து ஸ்பெக்ட்ரல் சீரீஸ் ஆஃப் ஹைட்ரஜன், ரொம்பவே ஈஸி. ஓகே, 5 வந்து சீரீஸ் இருக்கும், அதை எழுதி ஜஸ்ட் எக்ஸ்பிளைன் பண்ற மாதிரி இருக்கும், ரொம்பவே ஈஸியான ஒரு க்வெஸ்சன். ஓகே, அடுத்து லா ஆஃப் ரேடியோ ஆக்டிவ் டிகே, அடுத்து நியூக்ளியர் ரியாக்டர். ஓகே, தியரி க்வெஸ்சன். சரியா, சோ இதுல ரொம்பவே இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது எல்லாமே இம்பார்ட்டன்ட் தான், இந்த ரேடியஸ் எனர்ஜி, அப்புறம் இந்த லா ஆஃப் ரேடியோ ஆக்டிவ் டிகே, அப்புறம் தாம்சன்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட். ஓகே, அடுத்து யூனிட் 10 எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இந்த சாப்டர். ஸோ நான் இது வரைக்குமே எந்த யூனிட்லயுமே இத்தனை க்வெஸ்சன், 9 க்வெஸ்சன்ஸ் வந்து இம்பார்ட்டண்டா கொடுக்கவே இல்லை. ஆனா இந்த சாப்டர் பாத்தீங்க அப்படின்னா இருக்கிறதுலே வெரி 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 இம்பார்ட்டண்டான சாப்டர். ஓகே, வால்யூம் 2லயே. சரியா, இந்த சாப்டர் வந்து பெருசுதான், இதுல வந்து எக்கச்சக்க 3 மார்க்ஸ் இருக்கு, அதே மாதிரி 5 மார்க்ஸுமே நிறையா இருக்கு. சரியா, இது வந்து எப்படின்னா நீங்க ஒரு வாட்டி புரிஞ்சு நீங்க படிச்சிட்டீங்க அப்படின்னா இந்த எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இந்த லெசன்ல ஈஸியாவே நீங்க வந்து எழுதிடலாம். ஓகே, சோ ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஹாஃப் வேவ் ரெக்டிஃபயர், ஃபுல் வேவ் ரெக்டிஃபயர். ஓகே, இது ரெண்டுமே வந்து கிட்டத்தட்ட சேம் கான்செப்ட் தான். ஓகே, ஒரு சின்ன வேரியேஷன் தான் வரும். ஓகேவா, சோ ஒன்னு நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிச்சிட்டீங்க அப்படின்னாலே இன்னொன்னு ஈஸியா படிச்சிடலாம். ஓகே, சோ இது ரெண்டு. அடுத்து VI கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் ஜெனர் டயோடு. சோ இந்த ஜெனர் டயோடுக்கு கீழே வர எல்லா விஷயமே வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஃபர்ஸ்ட் ஜெனர் டயோட அந்த இதெல்லாம் சொல்லியிருப்பாங்க, இன்ட்ரோடக்ஷன் மாதிரி. ஓகே, அதெல்லாம் 1 மார்க் கேட்கக்கூடிய சான்சஸ் இருக்கு. அதுக்கப்புறம் VI கேரக்டரிஸ்டிக்ஸ் கொடுத்துருப்பாங்க, அடுத்து அதோட அப்ளிகேஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து ஜெனர் டயோடு வந்து ஒரு வோல்டேஜ் ரெகுலேட்டரா எப்படி யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருப்பாங்க. ஓகே, ஸோ இது எல்லாமே வந்து நீங்க ஃபுல்லாக நீங்கள் கம்ப்ளீட்டாக படிக்கலனா கூட அது என்ன அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரியா, ஜெனர் டயோடுக்கு கீழே வர அந்த எல்லா விஷயங்களும். சரியா, அடுத்து ஸ்டாட்டிக் கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் டிரான்சிஸ்டர் இன் காமன் எமிட்டர் மோட். ஓகே, இந்த க்வெஸ்சன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இம்பார்ட்டன்ட் இல்லை. ஓகே, ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு சொல்ல முடியாது, பட் இந்த க்வெஸ்சனில் ஒரு அட்வான்டேஜ் இருக்கு. என்ன அப்படின்னா உங்களுக்கு ப்ராக்டிக்கல்ஸ் இருக்கு இல்லையா, 10 ப்ராக்டிக்கல் இருக்கும்ல, அதில் வந்து இது வந்து ஒரு ப்ராக்டிக்கலாக உங்களுக்கு வரும். ஓகே, ஸோ இது ஒரு எக்ஸ்பெரிமெண்டா நமக்கு வரும், அதுல என்னென்ன நீங்க படிக்கிறீங்களோ அதே தான் சேம் புக்லயும் இருக்கும். ஓகே, ஸோ நீங்க இந்த இடத்துல இந்த க்வெஸ்சனை படிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 5 மார்க் படித்த மாதிரி ஆச்சு, இம்பார்ட்டன்ட் க்வெஸ்சன் தான் இதுவுமே. ஓகே, ப்ராக்டிக்கல்ஸ்ல வந்து ஜஸ்ட் என்னன்னா இந்த இதெல்லாம் எக்ஸ்ட்ரா வரும், மற்றபடி அந்த தியரி அந்த கான்செப்ட் எல்லாமே வந்து இங்க படிச்சிட்டீங்க அப்படின்னா அங்க ரொம்பவே ஈஸியா இருக்கும் ப்ராக்டிக்கல்ஸ்ல. ஓகேவா, அடுத்து டிரான்சிஸ்டர் அஸ் எ ஸ்விட்ச், இது வந்து 3 மார்க்லயும் கேட்பாங்க, சம்டைம் 5 மார்க்லயும் கேட்பாங்க. ஓகே, சோ 5 மார்க்ல கேட்டாங்கன்னா மேபி ப்ராப்ளம் வச்சு அந்த 8th லெசன்ல நான் ஒன்று சொன்னேன் இல்லையா, சோ அந்த மாதிரி வரக்கூடிய சான்சஸ் இருக்கு. அப்புறம் டிரான்சிஸ்டர் அஸ் அன் ஆம்பிளிஃபயர். ஓகே, அப்புறம் லாஜிக் கேட்ஸ், இதுவும் அதே மாதிரி தான், 2-in-1 க்வெஸ்சன், ப்ராக்டிக்கல்ஸ்லயும் இருக்கு லாஜிக் கேட்ஸ். சோ இந்த இடத்துல நீங்க கான்செப்ட் புரிஞ்சு அந்த 0-1 அதெல்லாம் கரெக்டா போட, இப்ப A.B
சோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கரெக்டா நீங்க இங்கேயே படிச்சிட்டீங்க அப்படின்னா பிராக்டிகல்ஸ்ல ரொம்பவே ஈஸியா இருக்கும். அதே மாதிரி டிமார்கன்ஸ் தியரமும் ஓகே, சோ இதுவும் வந்து பிராக்டிகல்ஸ்ல இருக்கு. சோ இந்த இதுலயே பாத்தீங்கன்னா மூணு க்வெஸ்சன் உங்களுக்கு பிராக்டிகல்ஸ்ல வந்துடும். இது லாஜிக் கேட்ஸ், டிமார்கன், இது மூணுமே வந்து உங்களுக்கு பிராக்டிகல்ஸ்லயும் உண்டு, சரியா? சோ இந்த க்வெஸ்சன் வந்து 3 மார்க் க்வெஸ்சன் தான். ஆக்சுவலி 5 மார்க்ல கேட்க மாட்டாங்க, ஓகேவா? எக்ஸாம்ல 5 மார்க்ல வராது, 3 மார்க் தான். பட் இது வந்து பிராக்டிகல்ஸ்லயும் வரும் அப்படின்றதுனால நான் இதுலயே கொடுத்துட்டேன். ஓகே, அடுத்து எலமெண்ட்ஸ் ஆஃப் அ இசி சிஸ்டம், அதாவது இந்த எலக்ட்ரானிக் அண்ட் கம்யூனிகேஷன் சிஸ்டமோட எலமெண்ட்ஸ் பிளாக் டயக்ராம் வரைஞ்சு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, ஓகேவா? சோ நீங்க அந்த பிளாக் டயக்ராம் போட்டுட்டு ஒரு ஒரு பார்ட்டையும் எக்ஸ்பிளைன் பண்ற மாதிரி வரும். ஓகே, சோ இதுல பாத்தீங்கன்னா ரொம்பவே இம்பார்ட்டன்ட் அப்படின்னா ஃபுல் வேவ் ரெக்டிஃபயர், அப்புறம் டிரான்சிஸ்டர் அஸ் அ ஸ்விட்ச், ஆம்பிளிஃபயர், அப்புறம் இந்த எலமெண்ட்ஸ், இது எல்லாமே வந்து இம்பார்ட்டன்ட் 5 மார்க்ஸ். ஓகே, சோ இந்த லாஜிக் கேட்ஸ் இது எல்லாமே வந்து உங்களுக்கு பிராக்டிகல்ஸ்லயே வர்றதுனால 2-in-1 இருக்கிறதுனால நான் வந்து இங்க கொடுத்துருக்கேன். ஓகே, சோ அவ்வளவுதான் இந்த வீடியோ. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.